வணக்கம். தமிழ் ஃபுட் கார்னரில் இன்றைக்கி 5 விதமான காய்கறிகள் சேர்த்து மிக்சட் வெஜிடபிள் பொரியல் பண்ண போகிறோம். இதை கதம்ப பொரியல்னு சொல்லலாம். இதனுடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லா வகை குழம்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே காம்பினேஷனாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் தமிழ் ஃபுட் கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் போட்டிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் 1 டீஸ்பூன் கடுகு பொரிஞ்சதும் அதில் 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்து உளுந்தோட கலர் லைட்டாக மாறி வரட்டும். அடுத்து கறிவேப்பிலை, 1/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், 3 பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு இது கூட 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு 1/2 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பரட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி பாசிப்பருப்பை ஃபஸ்ட்டு 1/2 மணி நேரம் ஊற வச்சு சேர்த்தோம்னா நம்ம பருப்பை தனியாக வேக வைக்க வேண்டியதில்லை. அடுத்து இது கூட 100 கிராம் முட்டைக்கோஸ் சேர்க்குறேன், 100 கிராம் கேரட், 100 கிராம் பீன்ஸ், 100 கிராம் புடலங்காய். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த கதம்ப பொரியலில் சேர்க்கறதுக்கு 100 கிராம் கேப்சிகத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம இப்போ சேர்த்தோம்னா கேப்சிகம் கலர் மாதிரி ரொம்ப வெந்துடும். எல்லா காயும் 3/4 பங்கு வெந்ததுக்கு அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட 1/2 கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்தோம்னா பருப்பு வேகிறதுக்கும் இந்த காய் கரெக்டாக வெந்து வர்றதுக்கும் சரியாக இருக்கும். மூடி வச்சிருங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். எல்லா காய்களுமே 3/4 பங்கு அளவுக்கு வெந்து வரட்டும். காய் வெந்துட்டு இருக்கும்போது இடையில இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்து கிண்டி விட்டுக்கங்க. அப்போதான் பாத்திரத்தில் அடியில் பிடிக்காமல் இருக்கும். மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்த எல்லா வெஜிடபிள்ஸுமே 3/4 பங்கு அளவுக்கு வெந்திருக்கு. பாசிப்பருப்புமே குழையாம நல்லா உதிரா இருக்கிற மாதிரி வெந்திருக்கு. நம்ம சேர்த்த தண்ணியுமே கம்ப்ளீட்டா வத்திருச்சு பாருங்க. அடுத்து இதில் கட் பண்ண 100 கிராம் கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு நல்லா இந்த மாதிரி பரவலாக சேர்த்துக்கங்க. கேப்சிகம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த கேப்சிகம் 3 நிமிஷத்துலேயே நல்லா கரெக்டாக வெந்துடும். மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆச்சு. எல்லா காய்களும் கரெக்டாக வெந்துருச்சு. கேப்சிகமும் நல்லா கிரன்ச்சியாக இருக்கிற மாதிரி வெந்திருக்கு. அடுத்து இதில் 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேங்காய் துருவல் உங்கள் தேவைக்கு தகுந்தபடி சேர்த்துக்கங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். சுவையான ஈஸியாக பண்ணக்கூடிய கலர்ஃபுல்லான கதம்ப பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தேங்க்யூ.